ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எங்கே ஒரு 3 இடத்துல எங்கே வந்து நீங்கள் வந்து உங்களோட பேர்டுக்கு டிஎன்ஏ டெஸ்டிங்க்கு சென்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பிளேசஸ் இருக்குது. ஸோ 3 ஃபேமஸ் பிளேசஸ் வந்து நம்ம பார்ப்போம். அதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிறது. சென்னையில் வந்து ரெட் பெல் லெபார்ட்ரிஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது ரெட் பெல்லியில். ஸோ அங்கே அடையாரில் இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம். எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் உங்கள் பேர்டுக்கு கொண்டு போய் பேர்டை கொடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே வந்து ஃபெதர்ஸ் எடுத்து சாம்பிள்ஸை நீங்கள் சென்ட் பண்ணலாம். கொரியரில் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க ரிசீவ் பண்ணோன்னே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ டிஎன்ஏ வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி ஜெண்டர் ஃபைண்ட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க ரிட்டன் வந்து டிஎன்ஏ சர்டிஃபிகேட்ஸை உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப வந்து ஒரு ஈஸியான ப்ராசஸ் தான். ஸோ 3 இடம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து சென்னையில் ரெட் பெல்லி, இன்னொன்று வந்து அவிஜின் அப்படின்னு சொல்லி செகேந்திராபாத்தில் ஒன்று இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். இன்னொன்று வந்து வீட்டாஜெனிக்ஸ்ன்னு சொல்லி பெங்களூரில் ஒன்று இருக்குது. ஸோ அவங்களுக்கும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே ஒரே ப்ரொசீஜர் தான். நீங்கள் வந்து எப்படி டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுத்து ஒரு ஜிப்லாக்கில் போட்டு நீங்கள் அதில் வந்து உங்களோட ஓனர் நேமு, ஃபார்ம் நேமு, ரிங் நம்பரு, அப்புறம் ஸ்பீசிஸ் என்ன ஸ்பீசிஸோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு டிஎன்ஏ எல்லாம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்கு அந்த டிஎன்ஏ சர்டிஃபிகேட்டை ரிட்டன் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் பேர்டோட ஜெண்டரை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து நம்ம டிஎன்ஏ ஒரு பேர்டுக்கு எப்படி டிஎன்ஏ எடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அது இந்த மாதிரி உங்களுக்கு பேர்ட்ஸ் ரிலேட்டட் மெசேஜ் வந்து உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.